இந்த ஒரு சம்பவம் வந்து எங்க நடந்திருக்குன்னா, மும்பைல எலக்ட்ரிக் ட்ரெயின்ல டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு நைட்டு 10ல இருந்து ஒரு 10:15 சமயத்துல அந்த பொண்ணு வந்து ரீல்ஸ் பண்ணிருக்காங்க. எலக்ட்ரிக் ட்ரெயின்ல அவங்க வந்து வயிற்று பொழப்புக்காக ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக இந்த SF குப்தா அப்படின்ற ஒரு போலீஸ் வந்து இருந்திருக்காரு. உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக அவர் இருந்திருக்காரு. நல்லா பாருங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு நல்லா தான் வந்து சொல்றாரு, இந்த பக்கம் வாங்கன்னு சொல்றாரு. திடீர்னு எந்த சாங்னா எப்படி வைபானாருன்னு தெரியல, டக்குன்னு வைப் ஆயிட்டாரு. வைபான உடனே இப்ப அந்த நபர் மீது வந்து என்கொயரி கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு போலீஸ் ஆபீசர் இந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம்ல இருக்கப்போ ஒரு குடிச்சிட்டோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டான்ஸ் ஆடுறது அல்லது பப்ளிக் நியூசன்ஸ் அவங்க பண்றாங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க மேல டிசிப்ளினரி ஆக்ஷன் சொல்லக்கூடிய டிபார்ட்மெண்ட் வைஸ் ஃபர்ஸ்ட் வந்து அவங்க மேல ஆக்ஷன் எடுப்பாங்கன்றது தெரிஞ்சுங்க. யூனிஃபார்மோட ஒரு டெக்கோரத்தை கெடுக்கிற மாதிரி யாராவது ஒரு போலீஸ் ஆபீசர் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க மேல வந்து டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுப்பாங்கன்றத கட்டாயம் நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பண்ண அந்த பொண்ணு மேலேயே வந்து பாத்தீங்கன்னா பப்ளிக் நியூசன்ஸ் கேஸ் ஃபைல் பண்ண முடியுன்ற ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுங்க. ஆல்ரெடி வந்து கவர்மெண்ட் வந்து போலீஸ்காரங்க வந்து இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் செய்யக்கூடாது. யூனிஃபார்ம்ல இருக்க சமயத்துல போயிட்டு ஒரு மது அருந்துறதோ, அப்புறம் வந்து ஒரு செல்ஃபி எடுக்கிறப்ப அதுல போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ற மாதிரி அதுல போயிட்டு நிக்கிறது, அப்புறம் வந்து டான்ஸ் பண்றது, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பண்ணக்கூடாது. ஒரு யூனிஃபார்ம்ல இருக்கப்போ அவங்க அந்த விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்க மேல வந்து டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து நிறைய சர்க்குலர்ஸ் எல்லாமே வந்து இருக்கு. இருந்தும் வந்து சில போலீஸ் இந்த மாதிரி திடீர்னு வைப் ஆயிடுறாங்க. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.